ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ்செல்விஸ் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு சளி இருமலுக்கான ஒரு ரெமெடி தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட வீடியோ உடனுக்குடன் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெமெடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெற்றிலை, மஞ்சள் தூள், மிளகு, கருப்பு மிளகு, கல்லுப்பு. இப்போ நம்ம இந்த ரெமெடி பார்க்குறதுக்கு முன்னாடி வெற்றிலையுடைய மருத்துவ குணங்கள், மிளகுடைய மருத்துவ குணங்கள், மூலிகை மருத்துவத்தில் எவ்வளோ பங்கு இருக்குது, நமக்கு எவ்வளோ யூஸ் ஆகுங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இந்த வெற்றிலையை பார்த்தோன்னா, இந்த வெற்றிலை நம்ம உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகுது. இதனால் என்னென்னா நமக்கு இரைப்பை, உடல்வலி, அசிடிட்டி, செரிமானம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை குணமாக்கும். அதோட மெட்டபாலிசத்தை அதிகரிக்குது. அதை மெட்டபாலிசம் எதுக்குன்னா நம்மளை உடலில் உள்ள நச்சு பொருள்களை வெளியேற்றுறதுக்கு இந்த வெற்றிலை ரொம்ப யூஸ் ஆகுது. இது சளி இருமல் அப்படின்னாவே நம்ம பெரும்பாலும் இந்த வெற்றிலையை சேர்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த வெற்றிலையும் மிளகும் சேர்ந்தாலே நமக்கு நிறைய பயன்கள் தருது. மிளகு பெரும்பாலுமே தொண்டை கரகரப்பெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்து. வயிற்று புண்ணெல்லாம் சரி பண்ணணும் இந்த மிளகு. இப்போ இந்த கொரோனா பீரியடில் நம்ம மிளகு அதிகமாக சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாமே நிறைய சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு காய்கறி வாங்கினாங்க, நம்ம என்ன செய்வோம், உப்பு மஞ்சத்தூளும் கண்டிப்பாக போட்டு வாஷ் பண்ணுவோம், அதில் உள்ள கிருமிகள் போகிறதுக்கு. அதே மாதிரி நம்ம உடம்புல உள்ள நச்சு, சளி எல்லாத்தையும் விரட்டுறதுக்கு இந்த 4 பொருளுமே ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. இப்போ வெற்றிலை நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் பழுப்பு நிறமானாலோ இல்லை மஞ்சள் நிறமானாலோ நம்ம அதை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது இந்த மருந்து பொருளில். ஏன்னா நமக்கு அது வயிற்றில் பிரச்சனை கிளப்பும். என்னென்னா டிசென்ட்ரி போகிறது, அந்த மாதிரி இந்த பழுப்பு நிற வெற்றிலை நமக்கு உண்டாக்கும். அதனால் நமக்கு மேக்ஸிமம் நம்ம மருந்துக்கு யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கலாம். இப்போ பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே வெற்றிலையெல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம மருந்துக்கு தேவைப்படும் போது மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் நமக்கு ஒரு நுண்ணுயிர் கொல்லியாக யூஸ் ஆகுது. இப்போ நமக்கு தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி அப்படின்னு டாக்டர்கிட்ட போனாவே அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கல் உப்பும் மஞ்சத்தூளும் கலந்து தொண்டையை காக்லின் பண்ணுங்கள், கொப்பளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது தொடர்ச்சியாக ஒரு 2-3 தடவை நம்ம செய்யும்போது அந்த தொண்டை வலியெல்லாம் கண்டிப்பாக கிளியர் ஆயிரும். அதனால் இப்போ இந்த ரெமெடியில் இதெல்லாம் சேர்த்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன், வாங்க. இப்போ இந்த சளி இருமலை எப்படி நம்ம போக்கலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான வெத்தலை எடுத்துக்கோங்க. காம்பை கிள்ளிருங்க, நுனியையும் கிள்ளிருங்க. எப்போதுமே வெத்தலை யூஸ் பண்ணும்போது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான். இப்போ இதில் 5 மிளகு வச்சுக்கோங்க. கல் உப்பு எடுத்துக்கோங்க. நைஸ் உப்பு வேண்டாம். கல் உப்பு, ஒரு கல் உப்பு வச்சுக்கோங்க. அதோட இவ்வளோ அளவுக்கு மஞ்சத்தூள் வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா மடக்கிடுங்க. மடக்கி இந்த வெத்தலையை நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் வாயில் வச்சு நல்லா மெல்லணும். மெல்லிட்டு அந்த சாறை மட்டும் இறக்கணும். பெரும்பாலுமே இந்த வெத்தலையை நம்ம வாயில் போட்டு இது பண்ணும்போது உமிழ்நீர் நிறையா, எச்சில் நிறைய வரும். அந்த மாதிரி வரும்போது அந்த சாறை மட்டுமே நம்ம இறக்கணும். இதை துப்பக்கூட வேண்டாம். கொஞ்சம் நல்லா வாயில் சாரெலாம் இறங்கின அப்புறம் இதை நம்ம சாப்பிட்றதும் நல்லது தான். இந்த மாதிரி சாப்பிடும்போது தொண்டையில் உள்ள சளி, இருமல், தொண்டையில் கரகரப்பு இருக்கும் இல்லையா, அந்த கரகரப்பு கண்டிப்பாக போயிடும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி இல்லை வெஜ்ஜு சாப்பிட்டாலும் சரி, நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெமெடியை எடுத்துக்குங்க. பெரியவங்களாக இருந்தால் இந்த மாதிரி 5 மிளகு வைங்க. சின்னவங்களாக இருந்தால், சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்க, 6 வயசு 7 வயசுக்கு மேலே கொடுக்குறீங்கன்னா 3 மிளகு மட்டும் கொடுங்க. இதே மாதிரி ஒரு கல் உப்பு வச்சுக்கோங்க, மஞ்சத்தூள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொடுத்து நல்லா மெல்லுங்க. இது காரம் அந்த மாதிரிலாம் இருக்காது. உப்பு சேர்க்குறதுனால காரத்தன்மை இருக்காது. நல்லா உப்பாக தான் இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு மென்று அந்த சாறை மட்டும் இறக்கும்போது தொண்டையில் உள்ள சளியெல்லாம் என்ன செய்யும், நமக்கு கீழே இறங்கிரும். தொண்டையில் சளி நிற்காது, அந்த தொண்டை கரகரப்பு இருக்காது. மோஷன் வழியாக சளியெல்லாம் நமக்கு இறங்கிரும். இது மாதிரி 3 நாள் நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிடுங்க. நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி 3 நாள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக சளி, இருமல் இந்த கொரோனா டயத்தில் நமக்கு வெளியில் போயிட்டு வந்தோம், ஒரு இது பண்ணுறோம், நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இதை சாப்பிட்டிங்கன்னா தொண்டையில் உள்ள சளி எதுவுமே நிற்காது.
தொண்டை நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இருமல் சளியை கண்டிப்பாக விரட்டக்கூடிய ஒரு நல்ல மருந்து இது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.